அண்ட் அவங்களோட growth பார்க்கும்போது உங்களுக்கு என்ன எப்படி இருக்கு ஃபென்டாஸ்டிக் ஃபினாமினல் லைக் ஃப்ரம் நாங்க வந்து நான் காயத்ரியும் Sujita, so we three had gone for that show together. Appa vande he was like a host like you know, who did the show. Never imagined that he would become such a big star, you know. So nice. He's such a good actor. Very nice. Happy to see him in big screen. அவரோட ஏதாவது ஒரு ஃபேவரட் ஃபிலிம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? எல்லா ஃபிலிம்ஸ்லயும் அவர் ரொம்ப அழகா நல்லா பண்றாருங்க. வெரி நைஸ். It's nice to watch him in all the characters that he's played so far. ஓகே, அவரோட ஃபிலிம்ல இருந்து ஒரு ஆஃபர் வருது, என்ன ரோல் பண்ணலாம் நீங்க? ஸ்பெசிஃபிக்கா எதுவும் சொல்ல முடியாது. எது சூட்டபிளா ஒரு டைரக்டர் ப்ரொடியூசருக்கு ஒரு காஸ்டிங் டைரக்டருக்கு என்ன தோணுச்சோ பார்த்து பண்ணலாம்.